ஹலோ குட்டீஸ், வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லி. இன்னைக்கு நாம படிக்க போற புத்தகம் ஹிக்கப்ஸ். இந்த புத்தகத்தை எழுதியவர் ஹாலி ஸ்டெர்லிங். ஹிக்கப்ஸ்னா என்ன தெரியுமா? விக்கல் அப்படின்னு நம்ம பண்ணுவோம்ல, அதுதான் விக்கல். இந்த படத்துல இவங்க பேரு ரூபி, இந்த நாய்க்குட்டியோட பேரு ஆஸ்கார். யாருக்கு விக்கல் வந்துச்சு பார்க்கலாமா? ஒரு நாள் ரூபியும் ஆஸ்காரும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. மேட்சிங் கார்ட் கேம். அப்படின்னா ஒரே மாதிரி இருக்க படத்தை சேர்த்தணும், அந்த விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு சத்தம் வருது. அது எப்படி தெரியுமா இருக்கு? அப்படி சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம ஆஸ்கருக்கு விக்கல் எடுத்துருச்சு. இப்போ ரூபி என்ன பண்றாங்க? அச்சச்சோ ஆஸ்கர், உனக்கு விக்கல் வந்துருச்சா? இந்த விக்கலை நம்ம எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு ரூபி யோசிக்கிறான். வா, நம்ம 2 பேரும் டான்ஸ் ஆடலாம். நடனம் ஆடினா விக்கல் நின்னாலும் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூபி ஒரு டான்ஸ் ஆடுறான். அதை பார்த்துட்டு ஆஸ்கரும் ரூபி மாதிரியே எல்லா ஸ்டெப்ஸையும் போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? 2 பேரும் சோஃபால ஜம்புக்கு ஜம்புக்கு ஜப்பாக்கு ஜம்புக்குன்னு குதின்னு குதிக்கிறாங்க. சரி, அப்ப விக்கல் நிக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு. ஆனா ஆஸ்கருக்கு அப்ப விக்கல் நிக்கவே இல்லை. மறுபடியும் விக்கல் வருது. அதுக்கப்புறம் 2 பேரும் போய் ஒரு கிளாஸ்ல தண்ணி குடிக்கிறாங்க. அப்படின்னு உறிஞ்சு குடிக்கிறா ரூபி. அதை பார்த்து ஆஸ்காரும் அதே மாதிரி உறிஞ்சு குடிக்கிறான். ஆனா இதுவும் வேலை செய்யல. ஆஸ்காருக்கு மறுபடியும் விக்கல் வருது. அதுக்கப்புறம் 2 பேரும் கை கோத்துட்டு சுத்துறாங்க. அப்புறம் நொண்டி போறாங்க 2 பேரும். அப்புறம் சரி ஏதாவது சாப்பிடலான்னு தின்பண்டம் எடுத்து அப்படி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ரூபி ஆஸ்கருக்கு கிச்சு கிச்சி மூட்டுறான். இத்தனை பண்ணியும் ஆஸ்கருக்கு விக்கல் மட்டும் நிக்கவே இல்லை, வந்துட்டே இருக்கு. இப்ப ரூபி யோசிக்கிறதே நிறுத்திட்டா. ஏன்னா யோசிச்சது எல்லாத்தையும் செஞ்சுட்டாளா, ஆனாலும் விக்கல் நிக்கல. அப்புறம் திடீர்னு ஒரு யோசனை வருது ரூபிக்கு. ஆஸ்கார், இங்க வா, உனக்கு எப்படி விக்கல் நிக்க வைக்கிறதுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ விளையாட்டு ரூமுக்குள்ள போய் அவ விளையாட்டு பெட்டியில ஏதோ தேடுறா. என்ன கிடைச்சது? ஒரு மேஜிக் ஹேட்டும் மேஜிக் வாண்டும். மேஜிக் வாண்ட்னா மந்திரக்கோள். அதை வச்சுட்டு ஜூம் கிரீன் ஜூம், விக்கலே போயிடு அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்றான். ஆனாலும் ஆஸ்கார் உடனே பதிலுக்கு அப்படின்னு விக்கல் காட்டுறான். அப்புறம் நம்ம ரூபிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்னடா என்ன செஞ்சாலும் விக்கல் நிக்கலேன்னு அந்த மந்திரக்கோளை தூக்கி தரையில போட்டுட்டு வேகமா காலு 2 தடான்னு தட்டுறா நிலத்துல. அப்பவும் ஆஸ்கருக்கு விக்கல் நிக்கவே இல்லை. பாருங்க ஆஸ்கர் எப்படி விக்கிட்டு இருக்கான்னு அப்படின்னு சத்தம் பண்ணிட்டே இருக்கான். இப்ப நம்ம ரூபிக்கு ஒரு சூப்பரான ஐடியா வந்துருச்சு. என்ன தெரியுமா? வேகமா ஓடி போய் ஒரு பூனை உருவம் உள்ள ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரான். இந்த மாதிரி மியாவ் மியாவ் அப்படின்னு கத்தி காமிக்கிறான். நம்ம ரூபி இப்ப கொஞ்சம் பயந்து போயிட்டான். பூனை மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தோன்னே அவன் அப்படியே அமைதியாயிட்டான். அவன் காதுகள்லாம் பின்னாடி போயிடுச்சு. வாலெல்லாம் அப்படியே மெதுவாதான் ஆடுது. சந்தோஷமா இருந்தா ரொம்ப ஆடும்ல வாலு, இப்ப ரொம்ப மெதுவா ஆடுது, ஏன்னா பயந்துட்டான்ல. ஆனா இதுல ஒரு நல்லது நடந்துச்சு. என்ன தெரியுமா? ஆஸ்காருக்கு விக்கல் நின்றுடுச்சு. அப்புறம் ரூபி ஆஸ்காரை கட்டிப்பிடிச்சு, அப்பாடா உன் விக்கல் நின்றுடுச்சு, விக்கல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கொஞ்சிக்கிறாங்க. நாயும் இப்போ விக்கிறதுக்கு பதிலா உஃப் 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 அப்படின்னு பதில் சொல்றான். அப்பாடான்னு சொல்லிட்டு 2 பேரும் திருப்பி அவங்களோட விளையாட்டுக்கே போறாங்க. அந்த விளையாட்டை தொடர்றாங்க. அப்ப திடீர்னு ஒரு சத்தம் அப்படின்னு. அந்த சத்தம் இப்போ ரூபி கிட்ட இருந்து வருது. விக்கலு ரூபிக்கு வந்துருச்சு. அச்சச்சோ மறுபடியுமா அப்படின்னு ஆஸ்கார் பாக்குறான். பாருங்க, இதோட இந்த புத்தகம் முடியுது. மீண்டும் இன்னொரு அருமையான புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.